ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நாம சவுத் அமெரிக்காவில் அமைந்துள்ள உலகின் மிகப்பெரிய மழைக்காடான அமேசான் காட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெல்கம் டு மினிமேக்ஸ் தமிழ். அமேசான் காடு உலகின் மிகப்பெரிய மழைக்காடான இது பிரேசில், பொலிவியா, பெரு, ஈக்குவேடார், கொலம்பியா, வெனிசுலா, கயானா, பிரெஞ்சு கயானா, சூரினாம் ஆகிய 9 நாடுகளை சுற்றி படர்ந்துள்ளது. அமேசான் காடு தனது 60% நிலப்பரப்பை பிரேசிலுடன் பகிர்ந்துள்ளது. 9 நாடுகள் வரை நீண்டிருக்கும் இந்த காட்டின் பரப்பளவு 55 லட்சம் சதுர கிலோமீட்டர். இதை ஒரு நாடாக எடுத்துக்கொண்டால் 9வது இடத்தை பிடிக்கும். அப்படின்னா இந்த காடு எவ்வளவு பெரியதாக இருக்கும் என்பதை நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த அமேசான் காட்டில்தான் உலகின் 2வது மிக நீளமான நதியான அமேசான் நதி உள்ளது. இதன் தூரம் 6400 கிலோமீட்டர். ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த நதிக்கு கீழே இன்னும் ஒரு நதியும் இருக்கு. அதன் நீளம் 4 கிலோமீட்டர் ஆகும். அது 100 மடங்கு அகலமானது எனவும் கூறப்படுகிறது. இந்த அமேசான் காட்டில் 40,000 தாவர இனங்களும் 3000 மீன் இனங்களும் 400க்கும் மேற்பட்ட பாலூட்டிகளும் வாழ்கின்றன. மேலும் 1000த்திற்கும் மேற்பட்ட பறவை இனங்களும் 25 லட்சம் வகை பூச்சிகளுக்கும் அமேசான் காடுகள் தான் வாழ்விடமாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் 500 வகையான பழங்குடியின மக்கள் இன்றளவும் இந்த காட்டில் வசித்து வருகின்றனர். இந்த காட்டின் அடர்த்தியான பகுதிகளில் சூரிய ஒளியானது வெறும் 1% மட்டும்தான் ஊடுருவுமாம். இன்னும் சொல்லப்போனா, இங்கு பொழியும் மழை துளி கூட தரையை தொடுவதற்கு 10 நிமிடங்கள் எடுத்துக்கொள்ளுமாம். அந்த அளவுக்கு இந்த காடு அடர்த்தியாக இருக்கு. மேற்கத்திய நாடுகளில் தயாரிக்கப்படும் மருந்துகளில் இக்காட்டின் செடிகள் 70% பயன்படுகின்றன. இங்குள்ள தாவரங்கள் கார்பனைடு ஆக்சைடை பெருமளவில் உள்வாங்கிக் கொண்டு ஆக்சிஜனாக வெளியிடுகின்றன. ஆம், உலகளவில் 20%த்திற்கும் அதிகமான ஆக்சிஜனை அமேசான் காடுகள் வெளியிடுகின்றன. இதனாலேயே பூமியின் நுரையீரல் என்று அமேசான் காடு அழைக்கப்படுகிறது. இவ்வளவு சிறப்புமிக்க அமேசான் காடுகள் மிகவும் வேகமாக அழிந்து வருவது குறிப்பிட வேண்டிய ஒன்று. ஆம், கடந்த 2005 மற்றும் 2010 ஆண்டுகளில் ஏற்பட்ட கடுமையான வறட்சியின் காரணமாக அமேசான் காடுகளின் பல வகை தாவரங்கள் அழிந்து போயின. தற்போது ஏற்பட்டுள்ள பருவநிலை மாற்றத்தால் உலகில் 3 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை அதிகரித்துள்ளது. இதனால் 75% அமேசான் காடுகளின் பகுதிகள் அழிந்துவிடும் அபாயம் உள்ளது. அது மட்டுமல்லாமல் சமீப காலங்களில் இக்காட்டின் 20% பகுதிகள் மனிதர்களால் அழிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வினாடியிலும் 1.5 ஏக்கர் அளவிலான அமேசான் காடுகள் அழிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இவ்வளவும் இருக்க எல்டோரடா என்று சொல்லக்கூடிய தங்க நகரம் ஒன்று இந்த அமேசான் காட்டில் இருப்பதாக உள்ளூர் மக்களால் கூறப்படுகிறது. இது உலகளவில் மிகவும் பிரபலமான கற்பனை கதையாகும். இன்றளவும் இந்த தங்க நகரம் அமேசான் காடுகளில்தான் உள்ளது என்று பலரும் நம்புகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.